ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல் காதல் கிலோமீட்டர்ஸ். லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் அந்த கஃபேலேருந்து டீ குடிச்சிட்டு கிளம்பினது வரை பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஹில் ஏரியாஸில் எப்போவுமே நைட் ட்ரைவ் சேஃபாக இருக்காது. அதனால நைட்டு நாங்கள் ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 மணிக்கு எழுந்திரிச்சு ரெடியாகி திரும்பவும் எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மார்னிங் டைம் ஆனதுனால கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது நடுவில் சின்னதாக ஒரு டீ பிரேக் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே ஹில் ரோடை ரீச் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 ஹேர்பின் பென்ஸ் இருந்துச்சு. ஒவ்வொரு ஹேர்பின் பென்ஸுக்கும் தமிழ் பாயிண்ட்ஸ் நேம் வச்சுருந்தாங்க. ஔவையார், திருவள்ளுவர், கம்பர், கபிலர் அப்படின்னு எல்லா பாயிண்ட்ஸ் நேமும் வச்சுருந்தாங்க. ஹேர்பின் பென்ஸ் கிராஸ் பண்ணி மேலே போயிட்டு இருக்கும்போது தான் நடுவில் ஒரு செம சீனர் ஸ்பாட்டுன்னு பார்த்து பைக்கை நிப்பாட்டணும். அங்கே வியூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த வியூவெல்லாம் என்ஜாய் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ தான் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு குரங்கு எங்கள் பைக்கு மேலே ஏறிடுச்சு. அதை பார்த்திங்கன்னா பைக்கு டேங்க் கவர் ஓப்பன் பண்ணி அது பாட்டுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போய் எப்படி அழகாக ஓப்பன் பண்ணி குடிக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே ஏலகிரி டாப்பை ரீச் பண்ணிட்டோம். ஏலகிரியில் எங்கெல்லாம் போனோம், எந்தெந்த பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.